ரிஃபாஅத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வித்தியாசமான முறையிலே அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். எப்படி என்றால், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி முபாரக்கன் அலைஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகைக்கு வெளியால் அனுமதிக்கப்பட்ட சில காரியங்கள் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரைக்கும் தடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் உண்ணுதல், பருகுதல், பேசுதல் என்பது தொழுகைக்குள்ளால் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. நிர்பந்தமாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் தும்மல் என்பது. தொழுகைக்குள்ளால் தும்மினால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட முறையிலே அவர் தனது வார்த்தை பிரயோகங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சஹாபி ரிஃபாஅத் இப்னு ராஃபி என்ற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுதார். திடீரென்று அவருக்கு தும்மல் வந்து விட்டது. தும்மல் வந்த நேரம் ருக்கூஇலிருந்து அவர் எழும்பக்கூடிய நேரமாக இருந்தது. அந்த நேரத்திலே சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று நாம் எழுந்தால் அந்த நேரத்திலே அல்லாஹ்வை புகழ வேண்டும். ரப்பனா லக்கல் ஹம்த் மில் அஸ்ஸமாவாத் வ மில் அல் அர்த் வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு இடம்தான் இஅ்திதாலுடைய நிலைமை. ருக்கூஇலிருந்து ஒருவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எழுந்தால் ஓத வேண்டிய ஒரு துஆவாக இருக்கின்றது. அந்த நேரத்திலே ரிஃபாஅத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வித்தியாசமான முறையிலே அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். எப்படி என்றால், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி முபாரக்கன் அலைஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா. அழகான முறையிலே அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு துஆவை ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன், அதிகமாக அல்லாஹ்வை நான் புகழ்கின்றேன். முபாரக்கன் ஃபீஹி முபாரக்கன் அலைஹி, அவனுக்கே பரக்கத் அனைத்தும் உண்டாகட்டும். கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா, எங்களுடைய ரப் விரும்புவது போன்று அவன் பொருந்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வை நான் புகழ்கின்றேன் என்று அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த துஆவை ஓதினார். தும்மினால் நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அதை கேட்பவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று பதில் சொல்ல வேண்டும். கண்ணியமானவர்களே, தொழுகையிலே ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல முடியுமா? தாராள மனதுக்குள்ளால் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவருக்கு ஒருவர் தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் எப்படி பதில் சொல்ல வேண்டும்? அவர் பதில் சொல்ல தேவை கிடையாது. அப்படித்தான் பதில் சொல்ல வேண்டும் என்றால் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடாது. உங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான் என்று சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டிய பதில் யர்ஹமுஹுல்லாஹ். ஏனென்றால் தொழுகையில் பேசக்கூடாது. யர்ஹமுக்கல்லாஹ் என்றால் அவருடன் பேசுவது போன்று மாறிவிடும். அதனால் யர்ஹமுஹுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக என்றுதான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த சஹாபி இப்படி அல்லாஹ்வை புகழ்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததற்கு பின்னால் திரும்பினார்கள். திரும்பி கேட்டார்கள், மனில் முத்தகல்லிமு ஃபிஸ் ஸலாத், தொழுகையிலே பேசியவர் யார் என்று கேட்டார்கள். நபியுடைய பழக்கம் இருந்தது, யாராவது நல்ல காரியத்தை செய்தால் புகழ்வார்கள். மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம் என்று அவரை புகழ்ந்து அவருடைய அந்தஸ்து என்ன, அவர் செய்த நல்ல காரியத்துடைய நன்மை என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்வார்கள். யாராவது தவறு செய்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழகான முறையிலே அவருடைய மனதை வென்று அவருடைய தவறை திருத்துவார்கள். நபியுடைய பழக்கம் இது. நபியவர்கள் இப்படி கேட்டவுடன் அந்த சஹாபி நினைத்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய விஷயத்தில் ஏதாவது சொல்ல போகின்றார்கள் என்று நினைத்து பேசவில்லை. மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மனில் முத்தகல்லிம் ஃபிஸ் ஸலாத், தொழுகையிலே பேசியவர் யார் என்று கேட்டார்கள். அந்த சஹாபி பேசவில்லை. மூன்றாவது தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் ரிஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தான் பேசினேன். நபி அவர்கள் அவருடைய துஆவை விரும்பினார்கள். கேட்டார்கள், எப்படி நீங்கள் துஆ செய்தீர்கள் என்று மீண்டும் சொல்லுங்கள். அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் முபாரக்கன் ஃபீஹி முபாரக்கன் அலைஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா என்ற துஆவை அவர் சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆவை இவர் ஓதிய பொழுது கிட்டத்தட்ட 30 மலக்குமார்கள் போட்டி போட்டார்கள், இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் சேர்ப்பது யார்? இவ்வளவு பெரிய ஒரு துஆ, ஆழமான கருத்துள்ள ஒரு துஆ, இவ்வளவு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு சென்று சேர்ப்பது யார் என்பதிலே கிட்டத்தட்ட 30 மலக்குமார்கள் போட்டி போட்டார்கள் என்று
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, இதில் என்ன இருக்கின்றது என்றால் 2 விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எமது ஒவ்வொரு அமல்களையும் காலையிலும் மாலையிலும் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். இரண்டாவது, அல்லாஹ்வை புகழ்வது என்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமலாக இருக்கின்றது. எவ்வளவு அல்லாஹ்வை புகழ முடியுமோ, அல்லாஹ்வுடைய சக்தியை, வல்லமையை, மகத்துவத்தை சொல்லி அல்லாஹ்வை புகழ முடியுமோ அந்த அளவு நாம் புகழ்வது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அமலாக இருக்கின்றது. அப்படி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லி நாம் துஆ செய்தால் நிச்சயம் நமது துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் இதை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.